இன்னும் 20 செகண்ட்ல இந்த ட்ரெயின்ல இருந்து குதிச்சு நான் சாக போறேன். நான் எதுக்கு வாழறேன்னே தெரியல. டெய்லி யோசிப்பேன், ஆனா பதில் கிடைச்சதே இல்லை. எல்லாமே வெறுத்துட்டேன். பிடிக்கவே இல்லாத ஒரு மொக்க வேலைக்கு டெய்லி போயிட்டு இருக்கேன். பட் என்ன மாதிரியே 1000 பேர் இந்த ட்ரெயினில் இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே என்னால் முடியாது. டயர்டாயிட்டேன். கழுத்து போட்டு நெரிக்கிற மாதிரி இருக்குது. இட்ஸ் சஃபகேட்டிங். இது எப்போ எங்கே போய் முடியும்னு தெரில. இது முடியாதுன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை பூரா இப்படி தானா? என்னால் முடியாது. அதான் நானே இதை முடிச்சுக்க போகிறேன். அவ்வளோதான். அன்பு கொஞ்சம். ஆனால் அப்போது நான் அவளை பார்த்தேன். இந்த வாழ்க்கை வேணான்னு சாகிறதுக்கு 1 செகண்ட் முன்னாடி என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தான். எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது, எப்பயோ பார்த்த மாதிரி. இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினில் என் கண்ணு இவ்வளோ அழகாக எதையும் பார்த்ததில்லை. என் பிளாக் அண்ட் ஒயிட் வேர்ல்டில் ஒரு கலர் ஸ்பாட் விழுந்த மாதிரி, பாலைவனத்தில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அவன் என் முன்னாடி நின்றுட்டே பறந்துட்டு இருந்தான். டெய்லியும் அவளை பார்த்தேன், அவளையே பார்த்தேன். எனக்கே தெரியாமல் அவளை கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்க ஆரம்பிச்சு. மூச்சு விட முடியாமல் இருந்த எனக்கு ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. என் 1000 கேள்விக்கு அவளோட கண்கள் சிரிச்சுட்டே பதில் சொல்லிட்டு இருந்துச்சு. இத்தனை நாள் இவ எங்கதான் இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம அவளுக்கு பிடிச்ச மாதிரி உலகத்திலே இருந்தா. அவளுக்காகவே இருந்தா. She was in love with herself. I was in love with her. ஆனா அவ பக்கத்துல போனதே இல்ல, போய் பேசினது கூட இல்ல. பயமா இருந்துச்சு, என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டானா? She's way out of my league. But yeah, life got beautiful. ஒரு ஆள் என் வாழ்க்கையவே மாத்திட்டா. டெய்லி அவளுக்காக மட்டும் போனேன், அவளை போய் ரசிக்க, அவளை லவ் பண்ண. Until one day, அந்த நாள் அவ இல்லை, திரும்பி அவ வரவே இல்லை. அவளை பார்க்க துடிச்சிட்டு இருந்தேன். பட் ஷி வாஸ் நெவர் தேர். அவ்வளோதானா? போயிட்டாளா? ஏன் அவ வந்தா? நான் ஏன் அவளை பார்த்தேன்? யார் அவ? அப்போ எனக்கு ஒன்று புரிஞ்சது, அவ என்னை மாத்திட்டான். வெறுத்து போய் சாகணும்னு இருந்த என்ன இப்போ பார்க்குற எல்லாத்தையும் லவ் பண்ண வச்சிட்டான். எனக்கே தெரியாமல் அவள் எனக்கு ஒன்று சொல்லிக் கொடுத்துருக்கா. டு லவ் மை செல்ஃப். லைஃப் கெட்ஸ் பியூட்டிஃபுல் இஃப் ஐ லவ் மை செல்ஃப். அப்போ தான் புரிஞ்சது, நான் தான் அவள், அவ தான் நான். சாகணும்னு இருந்தேன்னா ஒரு நாள் நான் என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சேன். என்னை சுற்றி எல்லாம் அழகாக மாறிச்சு. Beautiful.